மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு விழிப்புணர்வுக்கான ஒரு வீடியோ தான். இது பார்த்துக்கிட்டு இருக்க அனைவருமே தங்களுடைய குழந்தைகளை எப்படி நம்ம வளர்க்குறோம் நம்மளுக்கு தாங்க தெரியும். ஒரு சாதாரண சிறப்பு 11 குழந்தைகளுடைய உயிரில் விளையாடி இருக்கு. 11 குழந்தைகளை இழந்த அந்த குடும்பங்களுடைய நிலைகளை நினச்சி பாருங்க. நம்மளும் எல்லார் வீட்லேயும் குழந்தைகள் இருக்காங்க. அந்த குழந்தைகளோட அருமை நம்மளுக்கு தான் தெரியும். ஆனால் தனியார் கம்பெனி அவன் ஒரு காசுக்காக ஆசைப்பட்டு அந்த மருந்தில் எதையோ கலந்து குழந்தைகளோட உயிரை பறிபோகும் வரைக்கும் வச்சுருக்கான். அந்த மருந்தில் என்னதான் அப்படி கலந்துருக்கோம், அதில் என்ன விஷத்தன்மை இருக்குங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமாக அடுத்து இந்த மாதிரியான ஒரு உயிர் இழப்பு நடக்கக்கூடாது. ஸோ நம்மளுடைய குழந்தைகளுக்கு நம்ம என்ன மாதிரியான மருந்துகளை கொடுக்கணும், எப்படி மருந்துகளை பார்த்து வாங்கணும், என்னென்ன அதில் டீட்டெயில்ஸ் இருக்குங்கிறத படித்து பார்த்து முடிஞ்ச அளவுக்கு வாங்குங்க. அந்த மருந்தோட டீட்டெயில்ஸை ஃபுல்லாக தெரிஞ்சுக்குங்க. நான் படிக்கலை அப்படின்னாலும் படித்தவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சு அந்த குழந்தைகளுக்கு கொடுங்க. இப்போ 11 குழந்தைகளோட உயிர் போயிடுச்சு. நோய்க்கு மருந்து கொடுத்தா ஆனால் அந்த மருந்தே விஷமாக மாறி குழந்தைகளோட உயிரை எடுத்துருச்சு. ஸோ இது கதை இல்லைங்க, இது உண்மையில் நடந்த உண்மையான சம்பவம். இன்னுமே அந்த ஷாக்ல இருந்து நான் வரல. அதாவது வட இந்தியாவில் நடந்த ஒரு விஷயந்தான். அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் தயாரித்த ஒரு சிறப்பு தாங்க இந்த சிறப்பு. இந்த கம்பெனியெல்லாம் கண்டிப்பாக இருக்கவே கூடாது. நான் ஒரு பெற்றோராக சொல்கிறேன், இந்த கம்பெனியை கண்டிப்பாக இந்த தமிழ்நாடு அரசு அதுக்கு சீல் வச்சு இழுத்து மூடிடணும். ஃபஸ்ட்டு இந்த உயிர் இழப்பு எப்படி நடந்துச்சுங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அதாவது வடநாட்டில் ஹரியானா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல நடந்தது தான். அந்த குழந்தைக்கு 2 வயசு. ஃபஸ்ட்டு காய்ச்சலாக இருந்திருக்கு. அவங்க அம்மா ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க அம்மா ஒரு தனியார் ஃபார்மசிக்கு போயிட்டு இந்த காஃப் சிரப்பை வாங்கியிருக்காங்க. இது நல்லா இருக்கும்னு நினச்சி அவங்க அம்மா வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த ஷாப்கீப்பருமே அவருக்கு என்ன தெரியும், கடையில் வச்சுருக்காரு, அதை விற்கணுங்கிறதுக்காக அவரும் விற்றுட்டாரு. அதுக்கப்புறம் அந்த அம்மா இந்த மருந்தை கொடுத்த உடனே குழந்தை தூங்கிருச்சு. அவங்க அம்மா குழந்தை தூங்கிருச்சு, இனிமேல் சரியாயிரும் அப்படிங்கிற மனநிலையில் அவங்க நிம்மதியாக இருந்திருக்காங்க. ஆனால் ஒரு 2 மணி நேரம் கழித்து இந்த குழந்தை தூங்கிட்டே தான் இருந்திருக்கு, கண் திறக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அவங்க அம்மா எழுப்பியிருக்காங்க. உடம்பை தொட்டு பார்த்தா குளிர்ந்து இருக்குது. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிருக்காங்க. அங்கே டாக்டர் சொல்கிறாராம், இந்த குழந்தை உயிர் இழந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்களாம். அவங்க சாப்பிட்டது காப் சிரப் இல்லை, அது ஒரு பாய்சன் அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. இந்த மருந்து ஒரு குழந்தை இல்லைங்க, 2 குழந்தை இல்லைங்க, மொத்தம் 11 குழந்தைகளுடைய உயிரை இந்த காப் சிரப்பு எடுத்திருக்குங்க. மொத்தம் 11 குழந்தைகள் இறந்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மருந்து எங்கேருந்து வந்துச்சுன்னு சொல்லிட்டு இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சிருக்காங்க. கடைசியில் அந்த மருந்து பாட்டில் எங்கே மேனுஃபேக்சர் ஆகிருக்குங்கிற அந்த டீட்டெயிலை செக் பண்ணியிருக்காங்க. அதில் தான் எழுதியிருந்திருக்கான், மேனுஃபேக்சர்டு பை ஸ்ரீசன் ஃபார்மா தமிழ்நாடுன்னு எழுதியிருக்கு. இந்த தமிழ்நாடுன்னு எழுதியிருந்ததை பார்த்து எனக்கே ரொம்ப ஷாக் ஆச்சு. தமிழ்நாட்டில் இப்படி ஒரு ஃபார்மா இருக்குதா, ஒரு ஃபார்மா கம்பெனி நடத்திட்டு வர்றாங்களா, இவ்வளவு மோசமாக இருந்திருக்கா, அவங்க தயாரித்தது இவ்வளோ ஒரு விஷமான ஒரு சிறப்பாக தயாரிச்சிருக்காங்களே. 11 குழந்தைகளுடைய உயிர் இழந்திருக்கு. அது வட இந்தியாவில் நடந்திருக்கு. தமிழ்நாட்டில் நடக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும், நீங்களே நினைச்சு பாருங்க. இந்த சம்பவம் நேற்று நடந்திருக்கு. ஆனால் தமிழ்நாடு அரசு இப்போ என்ன நடவடிக்கை எடுத்திருக்குன்னா, அந்த மருந்தை விற்பனை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தடை பண்ணியிருக்குது. ஆனால் அந்த கம்பெனிக்கு இழுத்து மூட சொல்லி சீல் வைக்கலை. ஸோ இதை தமிழ்நாடு அரசு கண்டிப்பாக பண்ணணும். இந்த மாதிரியான இருக்கக்கூடிய லோக்கல் ஃபார்மாவில் யாருமே இந்த மாதிரி மருந்துகள் வாங்காதியா, அப்படி வாங்கினா சில இதை செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. அடுத்து இந்த சிரப்பில் கலந்திருந்த விஷம் என்னன்னு சொல்லிட்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த சிரப்பில் டைஎத்திலின் கிளைகோல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கெமிக்கல் அதில் கலந்துருக்காங்க. இந்த கெமிக்கல் என்னன்னு தெரியுமா, இது ஒரு இண்டஸ்ட்ரியல் சால்வெண்ட்டுங்க, ஆன்டி ஃப்ரீசிங் ஃப்ராங்க் ஃபிலியூட். இது பெயிண்டில் கலப்பாங்கள்ல, தின்னர் நம்ம பார்த்துருக்கோம்ல, தண்ணி மாதிரி இருக்கும்ல, பெயிண்ட் அடிக்கும் போது தண்ணி மாதிரி ஒரு இது கலப்பாங்களா, அந்த தின்னர் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. இது நம்ம மனித உடலுக்குள்ளே போனாவே முதல்ல நம்மளுடைய கிட்னியை பாதிப்படைய செய்யும். கிட்னி ஃபெயிலியர் ஆயிரும். அடுத்து நம்மளுக்கு பிரெயின் வேலை செய்கிறது அப்படியே சடனாக நின்றும். இறுதியில் கோமாவுக்கு போயிடுவாங்க. ஹோமாவுக்கு போனதுக்கப்புறம் டெத் ஆயிடுவாங்க. இதுதாங்க அந்த குழந்தைகளுக்கு நடந்திருக்கு. அந்த குழந்தைகள் சாப்பிட்டது மருந்து இல்லைங்க, அது ஒரு விஷம். உண்மையில் அதை ஒரு விஷத்தை தான் அவங்க கொடுத்துருக்காங்க. அதை கொடுத்த அவங்களுக்கு மனசாட்சியே இல்லாமல் அந்த விஷத்தை அவங்க கொடுத்துருக்காங்க.
ஆனா, அந்த பெற்றோர்களுக்கு என்னங்க தெரியும்? மருந்து குழந்தைய வந்து சரி பண்ணிரும்னு சொல்லிட்டு அந்த மருந்த வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆனா, அந்த மருந்தே அந்த குழந்தைகளோட உயிரை எடுத்துருச்சு. அதுக்கு அவங்க அந்த காப் சிரப்ப குடுக்காம இருந்தா கூட, 1 வாரம் சளி இருந்திருக்கும், இருமல் இருந்திருக்கும், தானா சரியா இருந்திருக்கும். ஆனா, ஒரு விஷயத்த வாங்கி கொடுத்துட்டாங்களே, அந்த பெற்றோர்களுடைய மனநிலையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு அங்க நடந்திருக்குது. இன்னொரு முறை இது மீண்டும் இந்த மாரி நடக்கக்கூடாது. ஸோ டாக்டர் சொல்றாங்க, குழந்தைகளுக்கு வந்து சிரப்பு கொடுக்கலாம். ஆனா, அத வந்து கரெக்டான பிராண்டு, அதாவது கரெக்ட்டா மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்கக்கூடிய நல்ல கம்பெனில உள்ளத வாங்கி கொடுங்க. இல்லன்னா முடிஞ்ச அளவுக்கு வீட்ல நீங்க தயாரிச்ச ஹோம் ரெமிடிய வந்து கொடுக்க பாருங்கன்னு சொல்றாங்க. டாக்டர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, 6 மாதம் இல்ல 1 வயது வரைக்கும் உள்ள குழந்தைகளுக்கு முடிஞ்ச அளவுக்கு வார்ம் வாட்டர் சுடுதண்ணீய குடுத்து பழகுங்கன்னு சொல்றாங்க. அப்புறம் தாய்ப்பால். தாய்ப்பால குடுத்துக்கிட்டே இருங்க. அது வந்து அந்த குழந்தைகளுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்திய குடுத்துரும். ஸோ, அது தானாவே சளி, காய்ச்சல் இது எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து 1லேருந்து 3 வயது உள்ள குழந்தைகளுக்கு துளசி தண்ணிய வச்சு குடுங்க. துளசி தண்ணி குடுக்கலாம். இல்லன்னா அது ஒரு 2லேருந்து 3 சொட்டு கூட துளசி வந்து குடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இஞ்சி தண்ணி. இஞ்சி அப்புறம் பால்ல கொஞ்சம் மஞ்சத்தூள் இந்த மாரி கலந்து வீட்ல செய்யக்கூடிய வீட்டு வைத்தியங்கள். மஞ்சள் ப்ளஸ் தேனு இது வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து 3 வயதுக்கு மேல இருக்க குழந்தைகளுக்கு வந்து தேனு, மிளகு பவுட்ரு சேர்த்து கொஞ்சோண்டு லெமன் ஜூஸ் கலந்து நம்ம அதாவது வறட்டு இருமலுக்கு வந்து கொடுக்கலாம். முடிஞ்ச அளவு தேனு, சுடுதண்ணி நம்ம வீட்ல செய்யக்கூடிய கஷாயங்களாகவே குழந்தைகளுக்கு கொடுக்கறது ஒரு நல்லது. ஏன்னா, அதெல்லாமே இயற்கையானதுல. இதனால நம்மளுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. இதனால வந்து பெருசா எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. ஸோ, முடிஞ்ச அளவுக்கு வீட்லயே நம்ம குழந்தைகளுக்கு வந்து இயற்கை உணவுகளையும், இயற்கை மருந்துகளையும் கொடுத்து வளர்க்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு, ஆரோக்கியமும் அவங்க உடலுக்கும் மிகவும் ஆரோக்கியமானது. டாக்டர் தேன் குடுக்க சொல்லியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு 1 வயசு கீழ இருக்க குழந்தைகளுக்கு தேனை குடுத்துறாதீங்க. 1 வயசுக்கு மேல இல்லன்னா 3 வயசுக்கு மேல உள்ள குழந்தைகளுக்கு வந்து தேன் குடுக்கறது ரொம்ப நல்லது. ஸோ வந்து நீங்க வந்து எல்லாம் தெரிஞ்சுக்கணும். வீட்டு வைத்தியம் தாங்க பெஸ்ட்டு. அதனால எந்த ஒரு ப்ராப்ளமே வராது. சரி, நம்ம வந்து ஒரு நோய்க்கு மருந்து வாங்குறோம் அப்படின்னா, அது எப்படி வாங்கணும் அப்படின்னா, மேனுஃபேக்சரிங் கம்பெனியோட டீட்டெயில சரியா பிரிண்ட் பண்ணியிருக்கான்னு பாருங்க. அடுத்து WHO GMP சர்டிஃபிகேட் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? பேட்ச் நம்பர் இருக்கா? மேனுஃபேக்சரிங் அதாவது MRP கிளியரா இருக்கா? பாட்டில்ல சீலு ஓப்பன் ஆகாம இருக்குதா? ஆயுர்வேதிக்கா? ஹெர்பலா? இல்ல சைட் எஃபெக்ட் ஏதாவது குடுக்குமா? குடுக்காதா? இத சாப்பிட்டா சேஃபா? இல்ல டாக்ஸிக் கெமிக்கல் ஏதாவது மிக்ஸ் பண்ணியிருக்காங்களா? அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டில்லேயே டீட்டெயில்ஸ் எல்லாம் எழுதியிருக்கும். ஸோ, அத எல்லாத்தையுமே நம்ம செக் பண்ணி வாங்கணும். எந்த ஒரு மருந்தையுமே கொடுக்கறதுக்கு முன்னாடி டாக்டர்கிட்ட நீங்க அட்வைஸ் கேட்டுங்க. இல்லன்னா குழந்தை டாக்டர் வந்து எழுதி கொடுத்துருக்க அந்த மருந்துகள மட்டுமே கொடுங்க. நீங்களா போயிட்டு ஃபார்மசியில எதையும் வாங்கி கொடுக்காதீங்க. முடிஞ்ச அளவு இத அவாய்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வீட்டு வைத்தியம் தாங்க பெஸ்ட்டு. ஸோ, இந்த 2யும் ஃபாலோ பண்ணாவே நம்மளுடைய குழந்தைகள நம்ம சேஃபா வச்சுக்கிறலாம். கண்ட ஃபார்மசிலையும் போயிட்டு கண்ட மருந்துகள வந்து தயவு செய்து வாங்காதீங்க. இப்ப அந்த மாதிரி ஃபார்மசியில வாங்கி கொடுத்த மருந்து தான் இப்ப 11 குழந்தைகளோட உயிர வந்து எடுத்துருச்சு. ஸோ, முடிஞ்ச அளவுக்கு இன்னமே மருந்து, மாத்திரைய குழந்தைகளுக்கு கொடுத்ததுக்கு அப்புறமும் நம்ம கவனிக்கணும். குழந்தைகளுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குது? அவங்க எப்படி வந்து ஆக்டிவா இருக்காங்களா? இல்ல சோர்ந்து போய் இருக்கிறாங்களா? இந்த மருந்து சாப்பிட்டதுனால அவங்களுக்கு ஏதாவது டயரியா போகுதா? லூஸ் மோஷன் போகுதா? ரொம்ப டயர்டா இருக்காங்களா? இந்த மாதிரி குழந்தைகளுடைய ஒவ்வொரு அசைவையுமே நம்ம பெற்றோர்களான நம்ம கவனிக்கணும். கவனிச்சுட்டு ஏதாவது அசைவுகள்ல ஏதாவது பிரச்சனை இருந்தா உடனே ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு நம்ம செக் பண்ணணும். இனிமே இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நிகழக்கூடாது அப்படின்னா தமிழ்நாடு அரசு கண்டிப்பா வந்து நடவடிக்கை எடுக்கும். இந்த ஃபார்மா கம்பெனிய கண்டிப்பாக இழுத்து மூடி சீல் வைக்க வேண்டும். அப்பதான் இந்த மாதிரியான தவறுகள் நடக்காமல் இருக்கும்.
இந்த வீடியோ வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான். சின்ன குழந்தைகள் வச்சுருக்க அனைத்து பேரண்ட்டுகளுக்குமே பெற்றோர்களுக்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம என்னென்னமோ வீடியோக்களெல்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு வீடியோவை கண்டிப்பாக எல்லாருமே பார்த்து தெரிஞ்சுக்கிறணும். எப்படியெல்லாம் மருந்து வாங்கணும் என்னங்கிறத கண்டிப்பாக எல்லாருடைய பெற்றோர்களுமே கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிறணும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.